வெல்கம் டு கேட்ஸ் அண்ட் கோயம்புத்தூர். ஐ எம் லட்சுமி நாராயணன், செல்வக்கண்ணன். இன்னைக்கு நம்ம வந்து மெட்டல் கட்டிங்கில் சேலஞ்சஸ் மீட் கேம்லேருந்து ஒரு 2 டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். அப் மில்லிங், டவுன் மில்லிங்லேருந்து ஒரு சில கான்செப்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து டைரக்ஷன் ஆஃப் கட்டிங் டூல் ட்ராவலிங், அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங். கட்டிங் டூலில் வந்து நம்ம ஃபீடு ஒரு டைரெக்ஷனில் கொடுத்தோம்னா அந்த டூல் வந்து ரொட்டேட் ஆகிறது வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் இங்கே ரொட்டேட் ஆகும். 2 ஆப்போசிட் டைரெக்ஷன்ஸில் இருக்கும். அது அப் சைடில் இப்படி நம்ம நார்மலாக பார்க்கும்போது அப் சைடாக தெரியுது. அதனால் இது வந்து அப் மில்லிங்னு சொல்கிறோம். அதுவே ஃபீட் டைரெக்ஷன் சேம் டைரெக்ஷனில் வந்து கட்டிங் டூல் ரொட்டேட் ஆகும். இங்கே 2 ஒரே சைனில் இருக்கும். அது கட்டிங் டூல் மேலேருந்து கீழே வர மாதிரி இருக்காங்காட்டி இது டவுன் மில்லிங்னு நம்ம சொல்கிறோம். நம்ம டைரக்ஷன் ஆஃப் கட்டிங் டூல் வந்து டூலும் ஒர்க் பீஸும் ஆப்போசிட்டில் மூவிங் ஆச்சுன்னா அது அப் மில்லிங். அது டூலும் ஒர்க் பீஸும் சேம் டைரக்ஷனில் மூவ் ஆனால் அது வந்து டவுன் மில்லிங். நெக்ஸ்ட் வந்து கட்டிங் ஃபோர்ஸ் ஆஃப் அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங். கட்டிங் ஃபோர்ஸ் இங்கே ஃபர்ஸ்ட் மினிமமாக இருக்கும். இங்கே டச் பண்ணுற சமயத்தில் வந்து மினிமம் டு மேக்ஸ் 0, மினிமம் இல்லை 0ல் தான் இருக்கும். 0லேருந்து மேக்ஸிமம் ஆகுது இங்கே. அதுவே வந்து இந்த இடத்துல வந்து டவுன் மில்லிங்கில் நமக்கு பார்க்கும்போது வந்து மேக்ஸிமம் டு மினிமமில் வரும். நமக்கு கட்டிங் ஃபோர்ஸ் மேக்ஸிமம் டு மினிமம். கட்டிங் ஃபோர்ஸ் வந்து அப் மில்லிங் வந்து 0 டு மேக்ஸிமமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து டவுன் மில்லிங் வந்து கட்டிங் ஃபோர்ஸ் வந்து மேக்ஸிமம் டு மினிமமாக இருக்குன்னு சொல்கிறான். நெக்ஸ்ட் வந்து சிப் திக்னஸ் ஆஃப் அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங். நம்ம சிப் திக்னஸ் ஆல்ரெடி நமக்கு கட்டிங் ஃபோர்ஸே பார்த்தோம். நமக்கு முதல் கிராஜுவலாக தான் இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் சிப்பு வரும். நமக்கு ஃபஸ்ட்டு கட்டிங் ரொம்ப கம்மியாக தான் நடக்கும். அதனால் மினிமம்லேருந்து அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி மேக்ஸிமம் ஆகும். சிப் திக்னஸ் வந்து மினிமம் டு மேக்ஸிமம் இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து டவுன் மில்லிங்கில் எடுத்தோன்னே நமக்கு நிறையா மேக்ஸிமம் ஃபோர்ஸ் டு மினிமம் தான் போகுது கட்டிங் ஃபோர்ஸ். அதனால் இங்கே நிறையா சிப் எடுக்கும். அதனால் சிப் திக்னஸ் மேக்ஸிமம் டு மினிமம் இங்கே போகுது. சிப் திக்னஸ் வந்து மினிமம் டு மேக்ஸிமமாக இருக்கும். ஏன்னா சடனாக நம்ம வந்து நிறைய சிப் ரிமூவ் பண்ண முடியாது அப் மில்லிங்கில். அதனால் மினிமம் டு மேக்ஸிமமாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து சிப் திக்னஸ் டவுன் மில்லிங் வந்து மேக்ஸிமம் டு மினிமமாக இருக்கும். ஏன்னா அதில் அதிகமாக எடுக்கலாம். அதனால் வந்து மேக்ஸிமம் டு மினிமம் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து எஃபெக்ட் ஆஃப் கட்டிங் ஃபோர்ஸ் இன் அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங். நமக்கு கட்டிங் ஃபோர்ஸோட எஃபெக்ட் எப்படி இருக்கும்னா, நம்ம ரெண்டுமே வெவ்வேறு டைரக்ஷன். இந்த மாதிரி டூல் வந்து அப்வர்டாக சுற்றும் போது வந்து மேலே லிஃப்ட் பண்ணுற மாதிரி இதுக்கு ட்ரை பண்ணும். ஒர்க் பீஸை வந்து கட்டிங் டூல் வந்து அப்வர்டாக லிஃப்ட் பண்ண ட்ரை பண்ணும். அதனால் அப்வர்ட் லிஃப்ட் தான் இங்கே நடக்கும் இந்த இடத்துல. அதுவே வந்து கட்டிங் டூல் வந்து ஒரே சேம் டைரக்ஷனில் இருக்கும். டவுன்வர்டு அப்படி கீழே வரும்போது அதை ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணும் இது. அதனால் வந்து கட்டிங் ஃபோர்ஸோட எஃபெக்ட் வந்து ப்ரெஸ் டைப்பில் இருக்கும். அங்கே லிஃப்டிங்கில் இருக்கும். இங்கே கட்டிங் எஃபெக்ட் ஆஃப் கட்டிங் ஃபோர்ஸ் வந்து அப் மில்லிங் வந்து அப்வர்ட் லிஃப்டிங் ஃபோர்ஸ் இருக்கும். ஏன்னா டூல் வந்து ஆப்போசிட் டேரக்ஷன் இருக்கிறதா அதை வந்து கொஞ்சம் லிஃப்ட் பண்ணுற மாதிரி ஒர்க் நடக்கும். அதே எஃபெக்ட் ஆஃப் கட்டிங் ஃபோர்ஸ் வந்து டவுன் மில்லிங் வந்து அதை ப்ரெஸ் பண்ணுற ஃபோர்ஸ் நடக்கும். கீழே ப்ரெஸ் பண்ணி மெட்டீரியல் ரிமூவ் பண்ணுறதுனால அங்கே வந்து ப்ரெஸ் நடக்கும் டவுன் மில்லிங்கில். நெக்ஸ்ட் வந்து டூல் வியர் ஆஃப் அப் மில்லிங் அண்ட் டவுன். டூல் வியர் வந்து ஃபீடாக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் வந்து கட்டிங் டூல் ஒர்க் ஆகுது. ரெண்டுமே ஆப்போசிட் இருக்கும்போது நமக்கு நார்மலாகவே தெரியும் டூல் வியர் இந்த இடத்துல வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டுமே இது ஃபீடு அண்ட் கட்டிங் டூலோட டைரக்ஷன் ரெண்டுமே ஸ்மூத்தாக ஒரே டைரக்ஷனில் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் டூல் வியர் கம்மியாகும். இதை கம்பேர் பண்ணும்போது குறையும் கொஞ்சம். இங்கே டூல் வியர் வந்து அதிகமாக இருக்கும் அப் மில்லிங்கில். அதனால் டூல் லைஃப் கம்மியாகும். இங்கே டூல் வியர் வந்து டவுன் மில்லிங்க்கு வந்து கம்மியாக இருக்கிறதுனால இப்போ டூல் லைஃப் வந்து அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து சர்ஃபேஸ் ஃபினிஷ் ஆஃப் அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங். இங்கே ஆப்ரேஷனும் கொஞ்சம் ரஃபாக தான் இருக்கும். அதனால் சர்ஃபேஸ் ஃபினிஷிங் கொஞ்சம் ரஃபாக தான் வரும். ஸ்மூத்தாக வராது இந்த இடத்துல. இது ரெண்டும் ஸ்மூத்தாக ஒரே டைரக்ஷனில் ஸ்மூத்தாக ரன் பண்ணும்போது நமக்கு சர்ஃபேஸ் ஃபினிஷும் ஸ்மூத்தாக இருக்கும். நமக்கு சர்ஃபேஸ் ஃபினிஷ் வந்து அப் மில்லிங்க்கு வந்து ரஃபாக இருக்கும். சர்ஃபேஸ் ஃபினிஷாக டவுன் மில்லிங்க்கு வந்து ஸ்மூத் சர்ஃபேஸ் ஃபினிஷாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஃபிக்ஸட் டிசைன் ஆஃப் அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங். நம்ம இந்த இடத்துல ஃபீட்லேருந்து வெவ்வேறு டைரக்ஷன் ஆல்ரெடி இதே ரீசன் தான். அஃபர்டாக வந்து நமக்கு லிஃப்ட் பண்ணும்போது அதை ஃபிக்சர் வந்து கரெக்டாக டைட்டாக பிடிக்கணும். அதே சமயம் வந்து கரெக்டான டைரக்ஷனில் ஃபீட் கொடுக்கணும். அதுக்காக நம்ம காம்ப்ளிகேட்டட் டிசைன் தேவைப்படும் இதுக்கு. இது ஆல்ரெடி வந்து ஒர்க் மெட்டீரியலை வந்து நம்ம டவுன் மில்லிங்கில் வந்து ஒர்க் மெட்டீரியலை ப்ரெஸ் பண்ணி டைட்டாக பிடிச்சிக்குது. அது மூவ் ஆகாமல் இதுவே கொஞ்சம் பார்த்துக்கும். அதனால் இதுக்கு வந்து கொஞ்சம் சிம்பிள் டிசைனே போதும் ஃபிக்ஸட் டிசைனுக்கு. இங்கே ஃபிக்ஸட் டிசைன் ஆஃப் அப் மில்லிங் வந்து காம்ப்ளிகேட்டட் டிசைனாக இருக்கும். அதே டவுன் மில்லிங்க்கு வந்து சிம்பிள் டிசைனாகவே போதும். நெக்ஸ்ட் வந்து ஜெர்க் அண்ட் வைப்ரேஷன் ஆஃப் அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங். இது ஜெர்க் அண்ட் வைப்ரேஷன் வந்து ஒரு பெரிய சீரியஸ் இஷ்யூ கிடையாது. ஏன்னா எடுத்தோடனே நம்ம 0 ஃபோர்ஸ்லேருந்து தான் கட்டிங் ஃபோர்ஸ் வந்து மினிமம் டு மேக்ஸிமம் தான் அப்படியே மெல்லமாக போயிட்டுருக்கு. அதனால் வந்து பெருசாக ஜெர்க்கும் இருக்காது. அதனால் வந்து நாட் அண்ட் சீரியஸ் இஷ்யூ இதுக்கு. அது அப் மில்லிங்கில் வந்து நாட் அண்ட் சீரியஸ் இஷ்யூ. இதுவே டவுன் மில்லிங் பார்க்கும்போது நம்ம கட்டிங் ஃபோர்ஸ் வந்து எடுத்தோடனே மேக்ஸிமம் ஆகும். டக்குன்னு மேக்ஸிமமாக கட் பண்ண ஒவ்வொரு பிளேடு அடுத்தடுத்து வரும்போது ஜெர்க் வரும். அந்த இடத்துல அந்த ஜெர்க்கை வந்து ரிடியூஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக பேக்லாஷ் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கணும். நம்ம
இந்த பேக்லேஷை வந்து ரிமூவ் பண்ணால் தான் நம்ம வந்து ஜெர்க்கை ரிமூவ் பண்ண முடியும். இது ஒரு மைனஸ் பாயிண்ட்டுங்கிற டவுன் மில்லிங்கில் இருக்கிற மைனஸ் பாயிண்ட் வந்து பேக்லேஷ் இது ஜெர்க்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு பேக்லேஷ் எதை ரிமூவ் பண்ணணும் நம்ம. ஜெர்க் அண்ட் வைப்ரேஷன் வந்து அப் மில்லிங் வந்து ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது, அண்ட் நாட் ஏ ப்ராப்ளம். நெக்ஸ்ட் வந்து ஜெர்க் அண்ட் வைப்ரேஷன் வந்து டவுன் மில்லிங்க்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதனால அதுக்கு வந்து பேக்லேஷ் எலிமினேட்டர் யூஸ் பண்ணி அதை நம்ம வந்து தவிர்க்கிறோம். நெக்ஸ்ட் வந்து அப் மில்லிங் அப்ளிகேஷன் யூஸ்டு ஃபார் அண்ட் டவுன் மில்லிங்க்கு என்னத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது ஓல்டு மிஷின்ஸ் முதல்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தது. இது வந்து கன்வென்ஷனல் மெஷினிங். இது மாடர்ன். டவுன் மில்லிங்கிறது மாடர்ன். நம்ம ஓல்டு மிஷின்ஸில் வந்து ஃபோர்ஜிங்க்கும் ஓல்டு மிஷினில் கேஸ்டிங் ஃபோர்ஜிங்ஸ் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம் நம்ம. கேஸ்டிங்ஸ் ஃபோர்ஜிங்ஸ் அதில் இருக்கிற இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு. இது வந்து மாடர்ன் மிஷின்ஸாக நியூ மிஷின்ஸுக்கு யூஸ் பண்ணுவோம் நம்ம. டவுன் மில்லிங்கை நியூ மிஷின்ஸுக்கு யூஸ் பண்ணுறோம். இது வந்து அப் மில்லிங் யூஸ்டு ஃபார் ஓல்டு மிஷின்ஸு கேஸ்டிங்ஸு ஃபோர்ஜிங்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதே டவுன் மில்லிங் வந்து இப்போ உள்ள மாடர்னுக்கு ஏற்ற மாரி நியூ மிஷின்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம செல்வக்கண்ணன் அப் மில்லிங் என்ன டவுன் மில்லிங் என்னன்னு பற்றி அவர்கிட்ட கற்றுக்கிட்டோம். தேங்க்யூ செல்வக்கண்ணன் அண்ட் தேங்க்யூ சாம்பியன்ஸ்.